ஹாய்! இந்த பெரிய பெரிய கடைக்கெலாம் போனா எனக்கு பெரிய மோட்டிவேஷன் ஆயிரும். அங்கேருந்து வெளியில வரப்போ ஒரு குறிக்கோளோட வருவேன். ஆனா, அது மறுநாள் வரைக்கும் தாக்கு பிடிக்காது. அது வந்து செகண்டரி. இங்க நான் காட்டுன தோடு எல்லாமே வந்து 250, 300, 450 வேணும்னா வாங்கிக்கலாம். பேண்டலூன்ஸ்ல தான் விக்கிது. நான் இந்த மாரிலாம் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த குட்டி பசங்களுக்கு தான் அவ்ளோ கியூட்டான ட்ரெஸ்லாம் இருந்துச்சு. அதுவும் இந்த பெண் பிள்ளை பெற்றவங்களுக்குலாம் அவ்ளோ குடுத்து வச்சவங்க. ஏன்னா, அவ்ளோ அழகழகான ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு. இந்த சைடு செருப்பு, ஹேண்ட்பேக் எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம் தான் இருந்துச்சு. இருந்தாலும் அம்மா எனக்கு இந்த பொம்மையாவது வாங்கி கொடு அப்படின்னாங்க. இந்த பிள்ளை எங்கேயே வேலைக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு இங்கிட்டு ஓடி வந்துட்டேன். நமக்கு சோறு தான் முக்கியம். சோறு வாங்கி கொடுத்துட்டாங்க. அதனால குமுதா ஹாப்பி. என்னாச்சு, இது தீபாவளி ஷாப்பிங்கான்னு கேட்டால் டெஃபினெட்லி இது தீபாவளி ஷாப்பிங் தான். ஏன் இவ்வளோ சீக்கிரம் போயிட்டீங்கன்னா, எனக்கு இந்த க்ரௌடு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஈவினிங் வீட்டுக்கு வந்து டின்னர் வந்து சீஸ் ஸ்டஃப்டு சப்பாத்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்கியாச்சு. அதை ஸ்டஃப் பண்ணி நல்லா தேய்ச்சிட்டு இருந்தேன். அது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, பாய்.